வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு 369 யூனிவர்சல் கீ சேனல். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் எலிவேஷனில் பெர்கோலா, அந்த பெர்கோலா ஏரியாவில் வர ரெக்டாங்கிள் பைப் வந்து நாம் எந்த மாதிரி டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்தமாரி பெர்கோலாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி காங்கிட்டு போடும்போதே லிண்டல் பீம் வந்து அந்த இடத்துல வர மாதிரி அழகாக போட்டு அதை வந்து பிளாஸ்டரிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா நாம் ஆல்ரெடி இந்த பெர்கோலா டிசைன் பண்ணுற இடத்துல கம்ப்ளீட் சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி சைடு வச்சு காங்கிட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த எந்த இடத்துல வந்து நம்ம இந்த ரெக்டாங்கிள் பைப் வைக்கிறோமோ அந்த இடத்துல பிளேட் வச்சு பக்காவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெல்டு வச்சிடுறோம். அதுக்கப்புறம் பிளாஸ்டரிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த சீட்டு இருக்கிற இடம், அந்த ரெக்டாங்கிள் பைப் வர சீட்டு இருக்கிற இடத்துல மட்டும் பிளாஸ்டிங்கை நம்ம கட் பண்ணி அழகாக விட்டுறோம். அந்த இடத்துல இந்த 5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு உள்ள ரெக்டாங்கிள் பைப்பை அழகாக ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் டீப் லோல் பார்த்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெல்டு வச்சிடுறோம். வெல்டு வச்சதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிங் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்கிற பிளாஸ்டிங்கை எடுத்து விட்டுட்டு டாக்டர் ஃபிக்ஸட் கெமிக்கலில் 301 கிரேட் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பக்காவாக அந்த கெமிக்கலை அப்ளை பண்ணி கெமிக்கல் பேஸ்ட்டை வந்து சிமெண்ட்லேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் நம்ம வந்து பக்காவாக பேக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் என்ன மாதிரி பெயிண்ட் அடித்தா நல்லா இருக்குமோ அந்த பெயிண்ட் அடித்து மேலே வந்து டாப்பில் கிளாஸ் வந்து போட்டுடுறோம். இது ஒரு வகையான மெத்தேடு. இந்த மாதிரி நம்ம பெர்கோலா வர டிசைன் வந்து பண்ணலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.